ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஃபி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி ஸ்பெஷல் சளி இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய கஞ்சி. அது எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். திருநெல்வேலி ஸ்பெஷல் குளிர்கால கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து 150 கிராம் நைட்டு ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட் இது ஊறிட்டு இருந்தது. 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி 100 கிராம் எடுத்திருக்கேன். பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ குக்கர் வச்சுட்டு குக்கரில் பச்சரிசி கருப்பு உளுந்து ரெண்டையும் சேர்த்துட்டு எந்த கிளாஸில் உளுந்து எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸில் 8 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். 6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். 5 விசில் வரணும். அப்போ தான் நல்லா குழஞ்சிருக்கும் வேகும்போது. பூண்டு நம்ம டெய்லி எல்லாத்துலேயும் சாப்பாட்டில் சேர்க்குறதுனால பிளட் கிளாட் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரகுலர் பீரியட்ஸ் ரெகுலர் பீரியட்ஸ் ஆகும். பச்சரிசி ஊற வைக்கும் போதே நான் 50 கிராம் பருத்தி கொட்டை எடுத்து அதையும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சியில் நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பருத்தி விதையிலேருந்து எப்படி நம்ம சுத்தப்படுத்தி பருத்தி பால் எடுக்கலான்றதை நம்மளுடைய சேனலில் பருத்தி பால் ரெசிபியில் சொல்லியிருக்கேன். கீழே அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் செக் பண்ணிக்கோங்க வேணும்னா. இந்தளவு கெட்டியாக பால் எடுத்துக்கிறணும். அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதளவு. இந்த தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி கெட்டியாக பால் எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக வச்சுருந்தனால அடிப்பிடிக்கலை பாருங்கள். நல்லா குழைவாக வெந்துருச்சு. நான் 300 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கணும். இப்போ நம்மளுடைய வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பருத்தி பாலையும் தேங்காய் பாலையும் ரெண்டையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் மட்டும் இது மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இது பக்கத்து வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. அவங்கள்ட்ட கேட்டு தான் அதை ட்ரை பண்ணியிருந்தேன். சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். அதில் தூசிலாம் இருக்குன்றனால நம்ம வடிகட்டிக்கிறோம். சூடாக இருக்கிறனால நான் ஸ்டீல் வடிகட்டியில் வடிகட்டியிருக்கேன். பக்கத்து வீட்டில் இது செய்யும்போது அவங்க எப்போயுமே கருப்பட்டி தான் சேர்த்துக்குருவாங்க. இந்த மழை நேரத்தில் நான் எந்த கடையில் கேட்டாலும் கருப்பட்டி கசிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் அது வாங்கலை. வெல்லம் சேர்த்துருக்கேன் அதுக்கு பதிலாக. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம 3 நிமிஷம் இதே போல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம சுக்கு அரை ஸ்பூனும் இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் ஏலக்காயும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் 2 நிமிஷம். இது மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு மழை நேரத்தில் ஏற்படக்கூடிய காய்ச்சல், சளி, அதனால் உண்டாகக்கூடிய உடம்பு வலி எல்லாமே சரியாயிடும். இந்த கஞ்சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ நம்மளுடைய திருநெல்வேலி ஸ்பெஷல் சத்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி நீங்களும் திருநெல்வேலி ஸ்பெஷல் சத்து கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் எவர்.